வெயில் காலத்துல ஏசி இல்லைனா கூட சமாளிச்சிடலாம், கூலர் இல்லைனா கூட சமாளிச்சிடலாம். ஆனா இந்த ஒரு அப்ளையன்ஸ் இல்லைனா வீட்டுல பெரிய பிரச்சனைங்க. அது எந்த அப்ளையன்ஸ் தான் யோசிக்கிறீங்க? ஏங்க, நம்ம ரெஃப்ரிஜரேட்டர் தான். ஒவ்வொரு வீட்லயும் ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்க சாப்பாடு செஞ்சதுக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணீங்கன்னா ஒரு 2-3 நாள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, வெயில் காலத்துல மோர் வேணும், தயிர் வேணும், கூல் ட்ரிங்க்ஸ் வேணும், கோல்டு வாட்டர் வேணும், எல்லாமே நீங்க கோல்டா வச்சுக்கிறதுக்கு ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் தேவை. சோ இந்த வீடியோல நாங்க வந்து ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கான பையிங் கைட் கிரியேட் பண்ணிருக்கோம். சோ இப்போ நீங்க ஆஃப்லைன்ல ஃப்ரிட்ஜ் வாங்குங்க இல்லனா ஆன்லைன்ல ஃப்ரிட்ஜ் வாங்குங்க, அதுல இருக்க டர்ம்ஸ் தெரியலனா உங்களை ஃபூல் பண்றது ரொம்ப ஈஸி. அண்ட் சேல்ஸ்மேன் ஜெனரலி பண்ணதான் செய்வாங்க. சோ நீங்க எஜுகேட் ஆயிட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கு வந்து கரெக்டான ப்ராடக்ட் வாங்க முடியும்னு நாங்க நம்புறோம். அண்ட் இந்த வீடியோ மூலமா we are trying to educate you. சோ ஒரு 10 நிமிஷம் கொடுங்க, ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி என்னெல்லாம் தெரியணுமோ அது எல்லாத்தையும் நாங்க கிளியரா சொல்லிடுவோம். இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா ரீசெண்டா நாங்க கூலர் பையிங் கைட் போட்டோம், ஏசி பையிங் கைட் போட்டோம், அண்ட் டிவி பையிங் கைடும் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த ஃப்ரிட்ஜ் பையிங் கைடும் will be helpful. சோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா, என் பேர் எர்ஷாத், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ட்ராக்கின் டெக் தமிழ். ஆரம்பிக்கலாமா? ஃபர்ஸ்ட் நீங்க ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது எந்தெந்த விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம் அதை தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜோட கெபாசிட்டி ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா எந்த டைப் ஆஃப் ரெஃப்ரிஜரேட்டர் அது நீங்க பார்க்கணும், ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா எனர்ஜி ரேட்டிங், ஸ்டார் ரேட்டிங், அது ஏன் முக்கியம்னு சொல்றேன் நான். எலக்ட்ரிசிட்டி கன்சம்ப்ஷன், கம்ப்ரஸர் டைப், கூலிங் டெக்னாலஜி, அப்புறம் உங்க வீட்ல இருக்க ஸ்பேஸ் அண்ட் ஃப்ரிட்ஜோட டிமென்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம டைப் ஆஃப் ஃப்ரிட்ஜ்ல இருந்து ஆரம்பிப்போம். அதுல நீங்க பாத்தீங்கன்னா மோஸ்ட் காமனா வந்து சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டரா தான் இருக்கும். ஏன்னா இது இருக்கிறதுலே மோஸ்ட் அஃபோர்டபிளான ரெஃப்ரிஜரேட்டர் டைப். இதுல வந்து ஒரு பேசிக் சிங்கிள் டோர் கொடுத்திருப்பாங்க. அதை திறந்ததுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா உள்ள வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கும், கூலிங்காக இருக்கும், அப்புறம் ஃப்ரீசிங்காக ஒரு கம்பார்ட்மெண்ட் தனியா கொடுத்திருப்பாங்க. சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் நீங்க பாத்தீங்கன்னா ஜெனரலி அஃபோர்டபிளா இருக்கும். ஒரு 10-15 உங்களுக்கு கிடைச்சிரும். அண்ட் இது யார் வாங்கணும்னா நீங்க பாத்தீங்கன்னா ஸ்மால் ஃபேமிலிஸ், பேச்சுலர்ஸ், இல்ல சின்ன கிச்சன் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கினா போதும். சிங்கிள் டோர்ல இருக்க மேஜர் அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? இது வந்து லோ காஸ்டா இருக்கும். ஆனா இதுல மேஜர் 2 டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு. அது என்னன்னா லோ கெபாசிட்டியா இருக்கும் அண்ட் இதுல வந்து மேனுவல் டீஃப்ராஸ்ட் ஆப்ஷன் தான் கொடுத்திருப்பாங்க மோஸ்ட் ரெஃப்ரிஜரேட்டர்ஸ்ல. அடுத்த டைப் ஆஃப் ஃப்ரிட்ஜ் நீங்க பாத்தீங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்ங்க. இதுல வந்து உங்களுக்கு ஃப்ரிட்ஜுக்கு ஒரு தனி டோர் இருக்கும் அண்ட் ஃப்ரீசர் செக்ஷனுக்கு ஒரு தனி டோர் இருக்குங்க. அண்ட் ஜெனரலி டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்ல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ராஸ்ட் ஃப்ரீ டெக்னாலஜியும் கொடுத்திருப்பாங்க. சோ டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் யார் கன்சிடர் பண்ணனும்னா ஒரு சின்ன ஃபேமிலி இல்லனா ஒரு மீடியம் சைஸ்ட் ஃபேமிலி, ஃபார் எக்ஸாம்பிள் 3-4 பேர் இருக்கீங்கன்னா வீட்ல, அவங்க வந்து கண்டிப்பா டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் கன்சிடர் பண்ணனும். எங்க வீட்ல நீங்க பாத்தீங்கன்னா டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் தான் இருக்கு. அண்ட் ஒரு பேலன்ஸ்டான ஸ்டோரேஜ் ஆப்ஷன் வேணும்னா இது பெர்ஃபெக்ட்டா இருக்கும். டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர்ல ஜெனரலி சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் கம்பேரிசன்ல உங்களுக்கு பெட்டர் கூலிங் கிடைக்கும். அண்ட் இதுல ஃப்ராஸ்ட் ஃப்ரீ இருக்கிறதால நீங்க மேனுவல் டிஃப்ராஸ்ட் பண்ணனும் அவசியம் இல்ல. ஆனா என்ன, நீங்க ஸ்டார் டெக்னாலஜி கரெக்ட்டா பார்க்கலனா கொஞ்சம் ஹையர் யூசேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா கெபாசிட்டி அதிகம் இல்ல. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா பிரீமியம் ஃப்ரிட்ஜுக்கு போலாம். சைடு பை சைடு டோர் உள்ள ஃப்ரிட்ஜ் மினிமமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 40-50,000 ரூபாயில இருந்து ஆரம்பிக்கும். அவ்வளவு காசு வச்சிருக்கீங்கன்னா நீங்க சைடு பை சைடு ரெஃப்ரிஜரேட்டர் பார்க்கலாம். சைடு பை சைடு ரெஃப்ரிஜரேட்டர் வந்து கண்டிப்பா ஜாயிண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 4-5 பேர் வீட்ல இருந்தா தான் அதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அண்ட் அதுல வந்து உங்களுக்கு டபுள் டோர் இருக்கும். இதுல இருக்க அட்வான்டேஜஸ் வந்து இதுல ஹையர் கெபாசிட்டி இருக்கு அண்ட் நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்திருப்பாங்க. சிங்கிள் டோர்ல டபுள் டோர்ல இல்லாத ஃபீச்சர்லாம் உங்களுக்கு சைடு பை சைடு ரெஃப்ரிஜரேட்டர்ல கிடைக்கும். அது என்னன்னு நான் அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆனா இருக்கிறதுல பெரிய பிரச்சனை இதோட பிரைஸ் தான், லைக் ஐ செட். அண்ட் ஃபைனலி நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெஞ்ச் டோர் ரெஃப்ரிஜரேட்டர். இது வந்து அல்ட்ரா ரிச் பீப்பிள், இந்த செலிபிரிட்டிஸ்ல இருக்காங்க, அவங்க வீட்ல இருக்கும். இது வந்து ஒரு பிரீமியம் டிசைன் ரெஃப்ரிஜரேட்டருங்க. இதுல 2 டோர் மேல 2 டோர் கீழேயும் கொடுத்திருப்பாங்க. சோ 4 டோர்ஸ் இருக்கும். இந்த பிரெஞ்ச் ரெஃப்ரிஜரேட்டர்ல சில டைம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐஸ் கியூப் மேக்கர் கூட வெளிய கொடுத்திருப்பாங்க. இட் இஸ் டேம் கூல். இது வந்து ஒரு மாடர்ன் கிச்சனுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கும். ஒரு பெரிய வீடு இருக்குனா 3-4 BHK இல்ல தனியா ஒரு நீங்க வந்து வீடு கட்டி இருக்கீங்கன்னா உங்கள்ட்ட நிறைய ஸ்பேஸ் இருக்குனா அப்பதான் நீங்க இது கன்சிடர் பண்ணா. இது ஸ்பேஸ் நிறைய எடுக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா இருக்கிறதுல பெஸ்ட் டிசைன், ஸ்டோரேஜ் ஃபிளெக்சிபிலிட்டி உங்களுக்கு இந்த மாதிரி ரெஃப்ரிஜரேட்டர் தான் கிடைக்கும். ஓகே, அடுத்து நம்ம கெபாசிட்டி பத்தி பேசலாம். அண்ட் இத வந்து நான் சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்றேன், ரொம்ப சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்றேன். சோ உங்க வீட்ல வந்து வெறும் 2 பேர் இருக்காங்கன்னு தான் வெச்சுக்கோங்க. அப்போ 150-250 லிட்டர் இருந்தா போதும் ரெஃப்ரிஜரேட்டர். தட்ஸ் மோர் தென் எனஃப். இப்போ 3-4 பேர் இருக்காங்கன்னா அப்போ கண்டிப்பா 250-350 லிட்டர் உங்களுக்கு வேணும். இல்ல 4க்கு மேல இருக்காங்களா ஆளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு 350 லிட்டர் மேல ஃப்ரிட்ஜ் தேவை. ஆனா இதுல ஒரு பிலாசபிக்கலான விஷயம் ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் இருக்காங்க உலகத்துல ஃப்ரெஷ்ஷா வாங்கி ஃப்ரெஷ்ஷா சமைச்சு எவ்ரிடே சாப்பிடுவாங்க. சோ அவங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா பெரிய ஃப்ரிட்ஜ் தேவையில்லை, சின்ன ஃப்ரிட்ஜ் இருந்தா போதும். அதுல வந்து லாங்கர் டியூரேஷனுக்கு வைக்கிற விஷயம் எல்லாம் வச்சுக்கலாம். பட் என்ன கேட்டீங்கன்னா உங்க வீட்ல நிறைய ஆளுங்க இருக்காங்கன்னா கண்டிப்பா ஃப்ரிட்ஜ் இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா எவ்ரிடே நீங்க குக்கிங் பண்ணீங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயங்க, அதுலயே டைம் நிறைய போகும். சரி, அடுத்து எனர்ஜி ரேட்டிங் பத்தி பேசலாம். அண்ட் திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ நீங்க 2 ஸ்டார் இல்லனா 3 ஸ்டார் ஏசி வாங்குனீங்கன்னா அதோட பிரைஸ் கண்டிப்பா கம்மியா தான் இருக்குங்க. ஏன்னா ஆப்வியஸ்லி எனர்ஜி ரேட்டிங் கம்மியா இருக்கு. பட் அதுல இருக்க பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? அதோட ரன்னிங் காஸ்ட் ரொம்ப அதிகங்க. சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்றேன். கார் இல்லனா பைக் வாங்கும்போது ஆவரேஜ் எவ்வளவு கொடுக்குதுன்னு நீங்க பாப்பீங்கல்ல, அதே மாதிரி இதுலயும் திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் டு see. 4 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் நல்ல பேலன்ஸ் கொடுக்கும், பிரைஸ்க்கும் எஃபிஷியன்சிக்கும் நல்ல பேலன்ஸ் இருக்கும். 5 ஸ்டார் கண்டிப்பா மோஸ்ட் எக்ஸ்பென்சிவா இருக்கும். ஆனா ரன்னிங் காஸ்ட்
ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ இப்போ டிபிக்கலா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 2 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர் வாங்குனீங்கன்னா அது 300 இருந்து 450 யூனிட்ஸ் ஒரு வருஷத்துக்கு கன்சூம் பண்ணும். 3 ஸ்டார் நீங்க பாத்தீங்கன்னா 250 to 350 யூனிட்ஸ் கன்சூம் பண்ணும். 5 ஸ்டார் நீங்க பாத்தீங்கன்னா 150 இருந்து 250 யூனிட் கன்சூம் பண்ணும். இப்போ நீங்க தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டோட மேக்ஸிமம் யூனிட் பிரைஸ் பாத்தீங்கன்னா அது வந்து 9 rupees per unit. ஸோ அதை வச்சு நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா ஒரு 2 ஸ்டார் ஏசி வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 இருந்து 4000 ரூபாய் உங்களுக்கு வருஷத்துக்கு செலவு இருக்கு. 3 ஸ்டார் ஏசி வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட 2250 to 3150 செலவாகும். அண்ட் 5 ஸ்டார் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1350 to 2250 செலவாகும். இது எப்படின்னா இந்த ரேட்டு கண்டிப்பா தாண்டாது. இது வந்து மேக்ஸிமம் நாங்க எடுத்திருக்கோம். ஸோ மேக்ஸிமம் இவ்வளோ செலவாகும் நாங்க சொல்றோம். இன்ஃபேக்ட் உங்க வீட்டில் வந்து கரண்ட் கன்சம்ஷன் கம்மியா இருந்துச்சுன்னா அப்போ இதோட கம்மி ஆகுங்க. ஸோ பெஸ்ட் வந்து நம்ம 5 ஸ்டாரே வாங்கலப்பா எதுக்கு ஸ்ட்ரெஸ் அப்படி நீங்க பாத்தீங்கன்னா அதோட பிரைஸ் கண்டிப்பா அதிகமா இருக்கும் நீங்க வாங்கும்போது. ஸோ என்ன கேட்டீங்கன்னா ஒரு 3 ஸ்டார் 4 ஸ்டார் இஸ் ஆல்சோ குட். இன்ஃபேக்ட் ஃப்ரிட்ஜ்ல கம்ப்ரஸர் டைப் ரொம்ப முக்கியங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா நார்மல் கம்ப்ரஸர் இருக்கு. அது வந்து ஒரு ஃபிக்ஸ்டு ஸ்பீட்ல ஓடும் அண்ட் அது ஆன் ஆஃப் ரிப்பீட்டட்லி தானா ஆயிட்டே இருக்கும். நார்மல் கம்ப்ரஸர் நீங்க பாத்தீங்கன்னா காஸ்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கும், பவர் கன்சம்ஷன் கொஞ்சம் அதிகமா இருக்கும் அண்ட் கொஞ்சம் நாய்ஸியாவும் இருக்குங்க. நீங்க நிறைய வீட்டில் பார்த்துருப்பீங்க நிறைய ஃப்ரிட்ஜ் வந்து சவுண்ட் அதிகமா இருக்கும். அது வந்து நார்மல் கம்ப்ரஸர் இருக்கும்போது அதிகமா இருக்கும். இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர் வந்து பெட்டர் டெக்னாலஜி கண்டிப்பா. இதுல நீங்க பாத்தீங்கன்னா கூலிங் நீட்ஸ் பொறுத்த மாதிரி அது வந்து ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணும். கண்டிப்பா இன்வெர்ட்டர் டெக்னாலஜி வந்து பெட்டர் டெக்னாலஜி. ஆஃப் கோர்ஸ் எக்ஸ்பென்சிவான டெக்னாலஜி தான். ஸோ இதுல வந்து உங்களுக்கு பெட்டர் எஃபிஷியன்சி கிடைக்கும் கம்பேர்ட் டு நார்மல் கம்ப்ரஸர். எலக்ட்ரிசிட்டி யூசேஜ் கொஞ்சம் கம்மியா இருக்கும் அண்ட் கூலிங் கூட நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் கன்சிஸ்டன்டா இருக்குங்க. ஸோ நாங்க ரெக்கமெண்ட் பண்றது வந்து நீங்க ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்கன்னா கண்டிப்பா இன்வெர்ட்டர் டெக்னாலஜி உள்ள ஃப்ரிட்ஜ் வாங்குங்க. கூலிங் டெக்னாலஜி கூட நீங்க பாத்தீங்கன்னா 2 டைப்ல இருக்கு. ஒன்னு வந்து டைரக்ட் கூல், இன்னொன்னு வந்து ஃப்ராஸ்ட் ஃப்ரீ. ஸோ டைரக்ட் கூல் ஃப்ரிட்ஜ் நீங்க பாத்தீங்கன்னா அஃபோர்டபிளா இருக்கும் கண்டிப்பா. ஆனா அதுல மேனுவலி நீங்க டீஃப்ராஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். மேனுவல் டீஃப்ராஸ்ட் இருக்க ப்ராப்ளம் என்னன்னா ஐஸ் ஃபார்மேஷன் ரொம்ப அதிகம் ஆயிரும். நீங்க வந்து மேனுவலி கரெக்ட் டைம்ல டீஃப்ராஸ்ட் பண்ணலனா அது ரொம்ப அதிகம் ஆயிரும் அண்ட் அதுல வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் குறைஞ்சிட்டே போகும். ஏன்னா ஐஸ் ஃபார்மேஷன் அதிகமாகிறதுனால. அப்புறம் நீங்க டீஃப்ராஸ்ட் பண்ணும்போது தண்ணி கீழே வருங்க. So that is a lot of problem as well. Frost free டெக்னாலஜில உங்களுக்கு ஃபேன்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க ஃபார் ஈவன் கூலிங். இதுல நீங்க மேனுவல் டீஃப்ராஸ்ட்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்ல, தானா அதே பண்ணிக்கும் டீஃப்ராஸ்ட். இதுல டெம்பரேச்சர் கன்சிஸ்டன்சி கண்டிப்பா பெட்டரா இருக்கும். சோ நீங்க வாங்குறீங்கன்னா ஃப்ராஸ்ட் ஃப்ரீ டெக்னாலஜி வாங்கிக்கோங்க. சோ இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர் அண்ட் ஃப்ராஸ்ட் ஃப்ரீ டெக்னாலஜி தான் பெட்டரா இருக்கும். பட் பிரைஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும். சரி, இப்போ ஃப்ரிட்ஜ்ல நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்திருக்காங்களே, அதுல எந்த ஃபீச்சர் முக்கியம் அப்படி நீங்க கேட்டீங்கன்னா இந்த ஃபீச்சர்ஸ் தான் முக்கியம். கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஃப்ஸ்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கிளாஸ் ஷெல்ஃப் டஃப் அண்டா இருந்தா தான் உங்களுக்கு வெயிட் தாங்கும். நீங்க பெரிய பெரிய ஸ்டீல் பாத்திரம்ல வைக்கிறீங்கன்னா அப்போ கண்டிப்பா அந்த கிளாஸ் வந்து டஃப் அண்டா தான் இருக்கணும். சில ஃப்ரிட்ஜ்ல தான் உங்களுக்கு வந்து அட்ஜஸ்டபிள் ஸ்டோரேஜ் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. ஏன்னா சில டைம் வந்து உங்களுக்கு சின்ன பாத்திரம் இருக்கும், சில டைம் பெரிய பாத்திரம் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்து நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அக்கார்டிங்லி. அப்புறம் டோர்ல எவ்வளவு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்திருக்காங்க அது கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க. நாங்க ஃப்ரிட்ஜ் வாங்கினப்ப கூட இந்த பிரச்சனை ஆச்சுங்க. ஏன்னா எங்க ஃப்ரிட்ஜ்ல வெறும் 1 லிட்டர் பாட்டில் தான் நீங்க ஈஸியா வைக்கலாம். 2 லிட்டர் பாட்டில் வைக்க போனீங்க இல்ல 1.5 லிட்டர் பாட்டில் வைக்க போனீங்கன்னா அதுல இடம் கிடையாது. ஸோ மேபி நான் கூடிய சீக்கிரம் நானும் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்க வேண்டியதா இருக்கும். அப்புறம் ஃபைனல் யூஸ்ஃபுல் ஃபீச்சர் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஃப்ரிட்ஜ்ல தான் உங்களுக்கு கிடைக்கும் கன்வெர்ட்டர் மோட். இதோட பேசிக் எக்ஸ்பிளனேஷன் என்னன்னா நீங்க ஃப்ரிட்ஜை டீப் ஃப்ரீஸா மாத்திக்கலாம் அண்ட் டீப் ஃப்ரீஸை ஃப்ரிட்ஜா மாத்திக்கலாம். கிரேசில திஸ் இஸ் வெரி யூஸ்ஃபுல். உண்மை சொல்லணும். இப்போ நிறைய மித்ஸ் இருக்கு ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது. பெரிய ஃப்ரிட்ஜ் இருந்ததுன்னா கூலிங் கண்டிப்பா பெட்டரா இருக்கும். அது கிடையவே கிடையாதுங்க. கண்டிப்பா கிடையாது. கூலிங் நல்லா இருக்கா இல்லையான்னு டிபெண்ட் பண்றது வெறும் டெக்னாலஜி அண்ட் கம்ப்ரஸர் மேல தான். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஃப்ரிட்ஜ் வாங்கினா கண்டிப்பா குவாலிட்டி பெட்டரா இருக்கும்பா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. தட் இஸ் பார்ஷியலி ட்ரூன்னு சொல்லலாம். ஏன் தெரியுமா, நிறைய பிராண்ட்ஸ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சாம்சங், எல்ஜி அவங்கலாம் AI ஃபீச்சர்ஸ் ஃப்ரிட்ஜ்ல டிஸ்ப்ளே அதெல்லாம் கொடுத்து காஸ்ட்டை ஏத்திடுவாங்க. அதெல்லாம் தேவையில்லைன்னா நீங்க பிரீமியம் ஃப்ரிட்ஜ் வந்து நல்ல பிரைஸ்ல கூட வாங்கலாம். சும்மா இந்த டிஸ்ப்ளே இருக்கிறதுனால AI இருக்கிறதுனால ஒரு 10,000 20,000 எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குறது டசன்ட் மேக் சென்ஸ் டு மீ. இல்லப்பா நிறைய ஃபீச்சர்ஸ் இருந்தா பெட்டர் வேல்யூ அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எல்லா ஃபீச்சர்ஸும் யூஸ்ஃபுல் கிடையாது. நான் சொன்ன மாதிரி. ஆமா, இந்த AI வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க ஃப்ரிட்ஜ்ல? AI நம்ம ஸ்மார்ட் போன்லயே சரியா யூஸ் பண்றது இல்லங்க. இப்போ ஃப்ரிட்ஜ் வாங்குனதுக்கு அப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எவ்ரி இயர் அவங்க கூலண்ட் கேஸை வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கூலிங் கம்மி ஆச்சுன்னா இல்ல கேஸ் லீக்கேஜ் ஆச்சுன்னா மட்டும் சேஞ்ச் பண்ணா போதும். சோ இந்த வீடியோல சொல்லிருக்க எல்லா விஷயத்தையும் நீங்க வச்சு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தாறுமாறான ஃப்ரிட்ஜ் கிடைச்சிருங்க. அண்ட் எந்த அப்ளையன்ஸ் வாங்கும் போதும் அதோட யூசேஜ் என்ன, எத்தனை பேர் இருக்காங்க வீட்ல இடம் இருக்கா இல்லையா. ஆக்சுவலி இடம் மேப் பண்றது ரொம்ப முக்கியமான விஷயங்க. நிறைய பேர் அது தப்பா பண்றாங்க. இன்ஃபேக்ட் ஈவன் டிவி வாங்கும்போது இல்ல ஏசி வாங்கும்போது அந்த தப்பு பண்றாங்க. சோ கெபாசிட்டி எவ்வளவு வேணும் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க கெபாசிட்டி ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து எந்த ரெஃப்ரிஜரேட்டர் டைப் வேணும், எவ்வளவு டோர் வேணும் அதை ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. பட்ஜெட் செட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள்ட்ட இருக்க காசுல அளவுக்கு நீங்க ஃப்ரிட்ஜ் வாங்கினா போதும். அதோட எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. சில டைம் நீங்க வந்து ஆஃப்லைன் ஸ்டோர்ல போனீங்கன்னா ஓ இந்த ஃபீச்சர் இருக்கு அந்த ஃபீச்சர் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ காட்டிருங்க உங்களுக்கு, அவ்வளவுதான். சோ இந்த வீடியோல வந்து எந்த ஸ்பெசிஃபிக்கான ஃப்ரிட்ஜ் எந்த பிராண்ட் பெஸ்டா இருக்கும் அதெல்லாம் நாங்க ரெக்கமெண்ட் பண்ணல. இது வெறும் ஒரு பேசிக் பையிங் கைட கிரியேட் பண்ணிருக்கோம். அப்போ கூட நீங்க பாத்தீங்கன்னா எங்க ஃபேவரட் ஃப்ரிட்ஜ் ஆஃப் டிஃபரெண்ட் டைப்ஸ் வந்து நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் பண்ணி வச்சிருக்கோம். இன்ஃபேக்ட் ப்ராடக்ட் டேக் கூட பண்ணிருப்போம் டியூரிங் வாட்சிங் தி வீடியோ. அதுல கிளிக் பண்ணி நீங்க வாங்குனீங்கன்னா மேபி உங்களுக்கு அந்த ஃப்ரிட்ஜ் யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். பை தி வே உங்கள்கிட்டயும் ஏதாச்சும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பா அதையும் காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் டக்கு டெக்கு போடுங்க கிளிக்கு. ட்ராக்கின் டெக் தமிழ்.